नमो मरिणी प्रसाद फूलवंती स्वामी अनुग्रहेय स्त्रीलत्रेन आशीर्वाद लाती वासेय ओबरे श्री कुसे परमंजी आशीर्वाद लाता होमेय शांत मरिणी देवमैनी पाप्य पूजिसा दरुतपे मालवी याज्ञातन नमामि येसु அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயதின் கனியாக இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே அச்சேஷ்ட மரியாயே சர்வேஸ்வருடைய மாதாவே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் Semua